கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஷி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லைஃப்பில் தோற்று போய் இனி எதுவும் நடக்காதுன்னு நினச்சி சோர்ந்து போன ஒரு பர்சன் வாழ்க்கையில் மீண்டும் முயற்சி பண்ணி எப்படி ஜெயிச்சாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். யாரை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒலிம்பிக்கில் வெள்ளி பதக்கத்தை வாங்கி இந்தியாவோட பதக்க வேட்டைக்கு தொடக்க புள்ளி வச்ச சைக்கோம் மீராபாய் ஜானு தாங்க நம்ம பார்க்க போகிற ஆள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைக்கோம் மீராபாய் ஜானு யார் இவங்க? நம்ம நாட்டு பெண்மணி தாங்க இவங்க. 1994 ஆகஸ்ட் 8 மணிப்பூரில் உள்ள சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்த மீராபாய் குழந்தை பருவத்திலேயே மிகவும் திறமையானவங்க. எந்த வசதியும் இல்லாத கிராமம் அது. மணிப்பூரின் தலைநகர் இம்பாலில் இருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஊர் அது. கூட பிறந்த 6 பேரில் கடைசி பொண்ணு தாங்க மீராபாய். ஒரு பளுதூக்கும் வீரராக மாற சின்ன வயசுலேயே முடிவு செஞ்சாங்க. காரணம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் மணிப்பூரை சேர்ந்த பளுதூக்கும் வீரராக இருந்த குஞ்சுராணி தேவி ஒரு நட்சத்திரமாக இருந்து ஏதென்ஸ் ஒலிம்பிக்கில் விளையாட போனாங்க. அந்த காட்சி தான் மீராவின் ரோல் மாடலாக மாறுனுச்சு. 2007 பயிற்சி செய்ய தொடங்கின அவங்க இரும்பு பார் கூட இல்லை. அதனால் அவங்க மூங்கில கொண்டு பயிற்சி செய்ய தொடங்கினாங்க. பயிற்சி மையம் இல்லை, பயிற்சி செய்ய எதுவுமே இல்லை. 50 முதல் 60 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயிற்சிக்காக போவாங்க. 11 வயசுலேயே, அதாவது 6ஆம் வகுப்பு படிக்கும்போதே 15 வயதிற்கு உட்பட்ட சாம்பியனாகவும் 17 வயதில் ஜூனியர் சாம்பியனாகவும் மாறினாங்க. குஞ்சுராணியை ரோல் மாடலாக வச்சு சாம்பியனாக நினச்ச மீராபாய் 2016ஆம் ஆண்டில் 192 கிலோ எடையை தூக்கி குஞ்சுராணியின் தேசிய சாதனையே முறியடித்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உலக சாம்பியன்ஷிப்பை தவிர கிளாஸ்கோ காமன்வெல்த் போட்டியிலும் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. 4 அடி 11 அங்குல உயரமே உள்ள மீராபாயை பார்த்தா இவரால் மற்றவங்களை தோற்கடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். பட் 2017 உலக பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் தனது எடையை விட கிட்டத்தட்ட 4 மடங்கு எடையை தூக்கியதன் மூலம் தங்கம் வென்றாங்க. அதாவது 194 கிலோ எடையை தூக்குனாங்க. கடந்த 22 வருஷத்தில் அவ்வாறு செஞ்ச முதல் இந்திய பெண் அப்படிங்கிற ஒரு பெருமையும் பெற்றிருக்கிறாங்க. 2016 ரியோ ஒலிம்பிக்கில் தனது கைகள் உடஞ்சி போனதுனால அவர் கையை அசைக்க கூட முடியலை. அந்த நேரத்தில் இந்தியாவில் இரவு நேரம் அப்படிங்கிறதுனால மிக குறைந்த இந்தியர்கள் மட்டுமே அந்த காட்சியை பார்த்தாங்க. காலையில் ரசிகர்கள் செய்தியை பார்த்த பின் ஒரே இரவில் அவங்க மதிப்பு சரிஞ்சு போச்சு. மனச்சோர்வுக்கு ஆளான மீராபாய் மனநல மருத்துவ ஆலோசனையை பெற்றாங்க. தோல்விக்கு பின் விளையாட்டை விட்டு போக சிந்திச்சாங்க. அதுக்கப்புறம் சிந்தனையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பயிற்சியை தொடங்கினாங்க. மீண்டும் சர்வதேச போட்டியில் நுழைஞ்சாங்க. 2018 ஆஸ்திரேலியாவில் நடந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில் 48 கிலோ பளுதூக்குதலில் தங்கப்பதக்கம் வென்றாங்க. இப்படி பல சோர்வுகளை தாண்டி மன உறுதியோடு 2021 ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்டாங்க. 49 கிலோ எடை பிரிவின் இறுதிப் போட்டியில் க்ளீன் அண்ட் ஜெர்க் அப்படிங்கிற பிரிவில் முதல் முயற்சியில் 110 கிலோ மற்றும் 2வது முயற்சியில் 115 கிலோ தூக்கி சாதனை படைச்சாங்க. 3வது முயற்சி 117 கிலோ தூக்க முயன்று வெற்றி பெறலை. அப்புறம் ஸ்நாட்ச் பிரிவில் 84 மற்றும் 87 கிலோ எடையை தூக்குனாங்க. 3வது முயற்சி 89 கிலோவை தூக்க முடியல. ஆனால் மொத்தம் 202 கிலோ எடையை தூக்கி வெள்ளி பதக்கத்தை பெற்று இந்தியாவுக்கு ஒலிம்பிக்கில் நல்ல தொடக்கத்தை தந்தாங்க. கை உடஞ்சி போனால் என்னங்க, மனசு தான் உடையக்கூடாது. இதை பார்க்குற நீங்கள் சோர்ந்து போயிருந்தா வெளியே வாங்க. பணம் வசதி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை சமுதாயத்தில் ஃபேஸ் பண்ண பயப்படுறீங்களா? முயற்சியை மூலதனமாக ஆக்குங்க. தூக்கத்தை கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு உங்கள் குறிக்கோளை பார்த்து நேர் வழியில் போங்க. வெற்றி தானாக வரும். காட் பிளஸ் யூ. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.